ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாமா. முருங்கை வைத்தவன் வெறுங்கையோடு போவான்னு ஒரு பழமொழி இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னா, முருங்கையின் சத்து வயதானாலும் கம்பு ஊண்டி நடக்க மாட்டோங்கிறதுக்கு. இந்த மரத்தை பாருங்கள், சின்னதாக தான் இருக்குது, ஆனால் இதோட காய் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. நாங்கள் அவங்கள்ட்ட கேட்டோம், நீங்கள் என்ன உரம் கொடுக்குறீங்க? நாங்கள் உரம்லாம் இல்லை, தண்ணி மட்டும்தான் அது வேணும் அப்படின்னாங்க. இதுக்கு பேர் என்னென்னா கம்பெனி முருங்கைன்னாங்க. காய் ஒன்று எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்கள் மக்களே.